கடந்த 2 மாசமா ரொம்ப பேருக்கு அதிக காய்ச்சல், தலைவலி, உடல் வலி, சளி, இருமல், தொண்டையில பிரச்சனை அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் பல குறிகுணங்களோட ரொம்ப பேர் சஃபர் ஆனாங்க. இதுக்கு காரணம் H3N2 இன்ஃப்ளூயன்சா A டைப் வைரஸோடைய பாதிப்பு அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக ICMR வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து கோவிட் மாதிரி சிம்டம்ஸ் வந்து சிவியராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இல்லைன்னா அதர் கோமார்பிடிட்டிஸ் இருக்கிறவங்க வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது நல்லது. இவங்க வந்து வெளியில் போகும்போது மாஸ்க் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அப்புறம் வெளியில் போயிட்டு வந்து கை கால் முகத்தெல்லாம் வாஷ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் கபசுர குடிநீர் இல்லைன்னா நிலவேம்பு குடிநீர் இதை வந்து ப்ரிவென்டிவ் மெடிசனாக எடுத்துக்கிடலாம். ப்ரிவென்டிவாக எடுக்கும்போது 3 நாளைக்கு மட்டும் காலையில் சாயங்காலம் 2 வேளை 30லிருந்து 50 ml வரைக்கும் பெரியவங்க எடுத்துக்கிடலாம். சின்ன குழந்தைங்க வந்து 10லிருந்து 30 ml வரைக்கும் 2 வேளை 3 நாள் மட்டும் எடுத்துக்கிடலாம். அவங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் தேன் மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். சிம்டம்ஸ் வந்து ஒன்ஸ் ஸ்டார்ட் ஆகிட்டு லேசாக தலைவலிக்குது, இருமல், சளி அப்படி வந்துட்டுனா 5லிருந்து 7 நாள் இந்த மெடிசனை நம்ம எடுத்துக்கிறது நல்லது. அப்புறம் டீஹைட்ரேஷன் இதெல்லாம் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக லிக்விட் இன்டேக் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. முடிஞ்ச வரைக்கும் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிச்சிக்கிறது நல்லது. அப்புறம் இளநீர் குடிக்கிறது, லெமன் ஜூஸ் குடிக்கிறது இது எல்லாமே நம்ம உடலில் எலக்ட்ரோலைட்ஸ் இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணும். அப்புறம் ஃப்ரூட்ஸு இதெல்லாம் ஜூஸஸ் இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் ரெஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகமாக வெளியில் போகிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஃபீவர் ஹையாக இருந்ததுன்னா ஒரு நல்ல குளிர்ந்த தண்ணியில் ஒரு வெள்ளை கலர் துணியை வந்து டிப் பண்ணி அதை வந்து நம்ம தொடச்சிட்டே வர்றது ரொம்ப நல்லது. அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் இப்போ கொஞ்ச நாளைக்கு வெளியில் போய் சாப்பிட்றது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இதை ஃபாலோ பண்ணும்போது இந்த வைரல் இன்ஃபெக்ஷனை நம்ம ஈஸியாக மேனேஜ் பண்ணிடலாம்.